ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கட்சியை பலப்படுத்தும் விதமாக ஷோலிங்கர் தொகுதியில் பல்வேறு இடங்களில் பாமக கட்சி கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஷோலிங்கர் அடுத்த பனவட்டாம்பாடி பேருந்து நிறுத்தம் அருகே கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாபு தலைமையிலும் ஒன்றிய தலைவர் சரவணன் முன்னிலையிலும் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் ஆமா கிருஷ்ணன் கலந்து கொண்டு பாமக கட்சி கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அனைத்து நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் அயராது பாடுபட வேண்டும். அனைத்து கிளைகளிலும் திண்ணை பிரச்சாரங்கள் கூட்டி பாமக கொள்கைகளை எடுத்து கூற வேண்டும். 2026 அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதல்வராக ஆக்க அயராது உழைக்க வேண்டும் என தெரிவித்தார். இதில் மாவட்ட துணை செயலாளர் வடிவேல், வடக்கு ஒன்றிய செயலாளர் சிவாஜி மற்றும் விஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.